இது ஒரு நெகிழ்ச்சியான தருணமா எனக்கு படுது. என்ன காரணம்னா, ஒரு சிறு படமா தேனி மாவட்டத்துல ஒரு பொட்டல் காட்டுல ஒரு வெயில் காலத்துல பரபரப்பா எடுத்து இந்த படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படிங்கிற பயத்தோடையும், அதே சமயத்துல நம்பிக்கையோடையும் நம்பிக்கை இல்லாமையும் ஒரு பெண்டுல உள்ள ஆடிக்கிட்டே இருக்கும்ல, அந்த ஆடுற பெண்டுலத்தோட எடுத்த இந்த படத்தை முதல்ல தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தது வேற யாரும் கிடையாது, இந்த பத்திரிகையாளர்கள் தான். உங்களுக்கு என்ன நன்றி. இது மனசுக்கு நான் சொல்றேன். தென்மேற்கு பருவக்காற்று படத்தை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி, இந்த படத்துக்கு 3 தேசிய விருதுகள் கிடைச்சிருக்கு. முதல் விருது சிறந்த நடிகைக்கான விருது, திருமதி சரண்யா பொன்வண்ணன். இது குணச்சித்திர நடிகைக்கான விருது அல்ல, அல்லது சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் சொல்றாங்க இல்லையா, அதுக்கான விருது அல்ல. இது சிறந்த நடிகைக்கான விருது. இந்த சிறந்த நடிகைக்கான விருது இந்தியாவில் யார் யார் வாங்கியிருக்காரு நீங்க கணக்கெடுத்து பார்த்தா, சுமிதா பட்டேல், சரணா அஷ்மி, தமிழ்ல லட்சுமி அம்மா வாங்கியிருக்காங்க ஒரு நாள், வாங்கியிருக்காங்க. பிரியாமணி கதாநாயகனோட ஆட்டம் போட்டது. நான் சொல்ல வர்றதே வேற. அப்புறம் துலாபாரம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, பூஞ்சிட்டு கண்ணங்கள் பொன்மணி, அந்த படத்துல வந்த சாரதமா ஊர்வசி பட்டம் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த படம் இது மாதிரி இருந்தது. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தாயை மையமாக்கி ஒரு படம் தமிழ் சினிமாவில் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டம் எனக்குள்ள இருந்தது. அப்படி ஒரு தாயை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா யார் நடிக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். என் மனசுல முதல்ல வந்தது திருமதி சரண்யா பொன்வண்ணன். அவங்க கேரவேனை விட்டு கீழே இறங்கணுன்னே அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னான், என்னங்க அவங்க ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ல வர்ற மாதிரி இருக்காங்களே, நீங்க எப்படி என்ன செய்ய போறீங்கன்னா, அந்த ஊர்ல வேலை செய்யற ஒரு அம்மா முதல்ல, ஏன்னா இதுக்கு பின்னாடி கடுமையான உழைப்பு இருக்கு. அந்த ஊர்ல வேலை செய்யற, அந்த வயக்காட்டுல வேலை செய்யற ஒரு பொம்பளையோட அம்மாவோட புடவையை வாங்கி இவங்க கட்டிக்கிட்டாங்க. அந்த அம்மா தலையில கட்டியிருந்தா அதே துணியை வந்து கட்டிக்கிட்டாங்க. கட்டிக்கிட்டு அந்த ஏற்கலத்தை அவங்க பிடிச்சாங்க. பிடிச்சதான் அந்த உழுதுற ஷாட்டை எடுக்கும் போது தான் என் கூட இருந்த உதவி இயக்குநர்களுக்கே நம்பிக்கை வந்துச்சு. அந்த வெயில்ல ஒரு வைராக்கியமான ஒரு தாய் வயிற்றுல கத்திய குத்து வாங்கின உடனே அசிங்க கேவலம் வெளியில சொல்லிடாதா, நான் பெரியாஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறுக்கி கட்டிக்கிட்டு அந்த கம்பீரமா அவங்க நடந்து வரணும். அந்த ஒரு நடையில தான் நான் மெய் மறந்தேன். அன்னைக்கு நினைச்சேன் இந்த அம்மாவுக்கு தேசிய விருது கிடைக்குது. எப்படின்னா, வைராக்கியமா வலிய தாங்குற ஒரு முகபாவம் இருக்கு இல்லையா, அதை அவங்க காட்டினாங்க. இது அவ்வளவு சாதாரணமா வராது. தொடர்ந்து சரண படங்கள்ல நடிச்சு
இயக்குனர் என் பாரதி ராஜா மாதிரி, பெரிய மணிரத்னம் மாதிரி மிகப்பெரிய இயக்குநர்களால் கையாளப்பட்டு சினிமாவை ஆழமா நேசிச்சாதான் இது வரும். அதான் நம்ம செஞ்சாங்க. எப்படி எடுக்க முடியும்? யாருமே யாரையுமே படைக்க முடியாது. நான் அந்த கேரக்டரை உருவாக்குனேன், நான் இந்த கேரக்டரை படைச்சிட்டேன், இப்படி காமிச்சிட்டேன் அப்படின்லாம் யாருமே யாரையுமே உருவாக்க முடியாது. பானைக்குள்ள இருந்தாதான் கரண்டியை விட்டு அள்ள முடியும். பானைக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னா கரண்டியை உள்ள விட்டா ஓட்ட விழுந்துடும். இதுதான் யதார்த்தம். அந்த அடிப்படையில் ஒரு சிறந்த நடிகைக்கு எப்படி ஒரு சபனாஷ்மியோ, எப்படி ஒரு சுமிதா பட்டேலோ, எப்படி இந்திய அளவில் போற்றப்பட வேண்டிய ஒரு நடிகையோ, அதுக்கான எல்லா தகுதியும் புகழும் திருமதி சரண்யா பொன்னோனுக்கு சேரும். அதுக்காக நான் என்ன மனசுல வடிச்சு வச்சிருந்தேனோ அதுல அதாவது எப்படின்னா நிறைய கேள்வி கேட்பாங்க ஸ்பாட்ல, நிறைய கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி எல்லாமே நான் ஒரு கூர்ந்து கவனிக்கிறவனாகவும் கேட்கிறவனாகணும் மட்டுமே இருப்பேன். அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கா அப்படின்றத ஒரு கணக்கு நின்று யோசிப்பேன். நியாயம் இல்லாத பட்சத்துல இல்ல அவங்க ஏதோ வேற ஏதோ மைண்ட் செட்டை கேட்கறாங்க, இல்ல மேடம் இதை நீங்க பண்ணுங்க கரெக்டா வரும், நில்லுங்க கரெக்டா வரும், இல்ல சரியா வருமா நில்லுங்க நீங்க கரெக்டா வரும்னா கதையமே டக்குனு நின்றுவாங்க. ஸோ ஒரு மிகச்சிறந்த நடிகைக்கு தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலமா தேசிய விருது கிடைச்சது. அது எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், உண்மையிலே எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்துக்கு இன்னொரு விருது கிடைச்சிருக்கு. தமிழ்ல பிராந்திய மொழியில் சிறந்த படம்னு ஒரு விருது கிடைச்சிருக்கு. மொத்தம் 3 விருது இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. பிராந்த மொழி, பிராந்திய மொழி, அதாவது பிராந்தியனா ரீஜனல் ஃபீச்சர் ஃபிலிம், இல்லை பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு ஒரு விருது கிடைச்சிருக்கு. அடுத்து கவிப்பேரரசு வைரமுத்து, அவரை பற்றி இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். படம் முழுக்க இழுக்கப்பட்ட பிறகு அந்த படத்தை நான் போட்டு காமிச்சேன். போட்டு பார்த்த பிறகு அவர் என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு கிழக்கு சீமைகளுக்கு அப்புறம் இந்த அம்மாதாயா நம்ம வாழ்க்கையை கரெக்டா காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்க கவிஞருக்கு போன் பண்ணி கூட நீங்க என்கிட்ட சொன்னார். கண்ணீர் கம்பளையுமா வெளியில போனார். படத்தை பார்த்து போயிட்டு ஒரு வாரத்தில் மகனுக்கு கல்யாணம் வச்சிருந்தார். ஒரு பாட்டு எழுதி கொடுத்தார். கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே என்னை கல்லோடைச்சு வளர்த்த நீயே, முள்ளுக்காட்டில் முளைச்ச தாயே என்னை முள்ளு தைக்க விட நீயே, காடைக்கும் காட்டு குருவிக்கும் என்ற முதலுக்குள் இடம் உண்டு, கோடைக்கும் அடிக்க குளிருக்கும் தாய் ஒதுங்கத்தான் இடம் உண்டா, கரெக்டு மேட்டையே மாத்தினா அவன் கல்லை புளிஞ்சு எனக்கு கஞ்சி ஊத்துனா அப்படின்னு எழுதினாரு. எழுதும்போது அவர் கல்ல கண்ணீர் வந்துச்சு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த பாட்டுக்கு உங்களுக்கு தேசிய விருது கிடைக்குது. நான் இந்த படத்துல 2 பேருக்கு மட்டும்தான் எதிர்பார்த்தேன். ஒண்ணு திருமதி சரண்யா பொன்னொன்னு, இன்னொன்னு கவிப்பேரரசு வைரமுத்து. ஆனா அதையும் தாண்டி சிறந்த தமிழ் படமா இந்த படத்தை கிடைச்சிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, இதுவரை எடுக்கப்பட்ட கிராமத்து படங்கள் எல்லாமே a backdrop. They used the village as a backdrop. முதலில் ஒரு புவியியல் சார்ந்த படமா, ஒரே நிலத்தோட வட்டத்துக்குள்ள அவங்க வாழ்வாதாரத்தை முன் வச்சு அதுல வீராயி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அந்த வீராயின்ற கதாபாத்திரமாவே தன்னை மாத்தி, கண்டினியூட்டியில நான் பார்க்கவே மாட்டேன் இருக்கிற டென்ஷன் இல்லை. ஆனா அந்த அம்மா கரெக்டா இடத்துல அந்த பையன் சொல்லிக்கிட்டு வந்து நிற்கும் அந்த ஸ்பாட்ல. அப்ப சினிமா மேல பேஷன் இல்லாம, ஆசை இல்லாம, அதுல பெருசா சாதிக்கணுன்ற லட்சிய வெறி இல்லாம அது அவளால் எளிதா பொருத்தங்களுக்கு வராது. அந்த வகையில அவங்கள நான் தான் பயன்படுத்திக்கிட்டேன். என்னோட அடுத்த படத்துல அவங்க நடிக்கிறாங்க. நீர் பறவையில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.